அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வத்தின் இரவு வானிலை அறிக்கை. சரியாக இரவு 7 மணிக்கு ஆடியோவாக பதிவு செய்து கொண்டு இருக்கிறேன். இதுவரையிலும் முத்துசெல்வம் மதர்மணி யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூட இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கன் மீது கையை வைத்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் எந்த ஒரு வானிலை அறிக்கையும் தவறாமல் பார்க்கலாம். இன்றைக்கான வானிலை அறிக்கை முதல்ல பார்த்துடலாம். இரவு நேரங்களில் பார்த்திங்கன்னா குறிப்பாக கர்நாடக எல்லையோர பகுதிகளில் இன்றைக்கு காற்றின் திசை வேக மாறுபாடு வெப்பச்சலனத்தின் காரணமாக கர்நாடக எல்லையோர பகுதிகளான கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம், ஈரோடு மற்றும் பார்த்திங்கன்னா அந்த மைசூரை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், அது வேலூர் வரைக்கும் கூட வரலாம். நள்ளிரவுலையும் பல்வேறு உள் மாவட்ட பகுதிகளிலும் இடியுடன் கூடிய மழை இருக்கும். இன்றைய தினம் 5ஆம் தேதி நாளையிலிருந்து 6, 7, 8 இந்த புயல்ச்சின்னு உருவாகுது பாருங்கள் வங்கக்கடலை. ஆனால் அந்த புயலால் நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அது செல்லக்கூடிய பாதை வேறு. ஆனால் நம்மளுடைய கடல் பகுதியிலிருந்து உருவாகி அது வேறு ஒரு மாநிலத்திற்கு கரையை கடக்க இருக்கிறது. இந்த புயல் காற்றை இனி வரக்கூடிய மணி நேரங்களில் திசையை திருப்பும். ஆகையினால பார்த்திங்கன்னா நாளையிலிருந்து அடுத்த 3 நாட்களுக்கு அனைத்து மாவட்டங்களிலுமே, அது தென் மாவட்டங்களாக இருக்கலாம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லா மாவட்டங்களுமே சிறப்பான மழை 3 நாட்களுக்கு இருக்கிறது நாளையிலேருந்து. அதனால் நாளை காலை வானிலை இருக்க எல்லாருமே தவறாமல் கேளுங்க. இன்றைக்கு கர்நாடக எல்லையோர பகுதியில் நல்ல மழை இருக்குது. நன்றி, வணக்கம். நாளை காலை வானிலை இருக்கையில் சந்தி